இப்போ நான் எடுத்து வச்ச இந்த இதெல்லாம் ஒரு சின்ன பாத்திரத்தில் போட்டு முழுகிற அளவு கொஞ்சமாக ஒரு 100 ml போல் நீர் விட்டு அதை அப்படியே சூடுபடுத்தினோம்னா அந்த சாரமெல்லாம் அந்த நீரில் இறங்கிடும். இப்போ பாருங்கள், இந்த அடுப்பில் வச்சுக்கிறேன். இது அப்படியே லேசாக சூடுபடுத்த வேண்டியது தான். அது அப்படியே திக்னஸ்லாம் அதில் இறங்கிடும். அப்படியே நீல கலரில் நல்லா வந்துடும். இது இப்போ நல்லா காய்ச்சி எடுத்துட்டேங்க. பார்த்திங்கன்னா அந்த இது இப்படி தாங்க இருக்கும். இதை அப்படியே இருத்துக்க வேண்டியது தான். இதில் இருத்துட்டு இதே மாதிரி எடுத்து வச்சுட்டு அப்புறமா நான் என்ன பண்ணுறேங்கிறத காமிக்கிறேங்க. இப்போ நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்க இது என்னன்னு. ஆமாங்க, இதுதாங்க சோப் பாரு. இந்த சோப்பு பாரில் தான் இப்போ நான் சோப்பு போட போகிறேன். ஏன்னா சோப்பெல்லாம் தீர்ந்துடுச்சு. இப்போ தேங்காய் எண்ணெயில் போடுறது வந்து இப்போ உடனே யூஸ் பண்ண முடியாது. ஒரு 40 நாள் ஆகணும். அதனால் இப்போ சோப்பார் இதுவும் தேங்காய் எண்ணெயில் செஞ்ச சோப்பார் அமேசானில் வாங்கினேன். இதை இது பண்ணி டபுள் பாயிலிங் முறையில் அந்த செம்பருத்தி ஜூஸ் அதை கலந்து செம்பருத்தி சோப்புங்க, செம்பருத்தி குளியல் சோப்பு தான் செய்ய போகிறேன். வாங்க இதை பீஸ் போட்டுட்டு எடுத்துக்கலாம். இப்போது இதை வந்து பீஸ் போடுறேங்க. சின்ன சின்ன பீஸாக நறுக்கிக்கிட்டு நம்ம வந்து அதில் எடுத்துக்கலாம். அதை அப்படியே ஒரு கிண்ணத்துலேயே அதிலே ஒன்றில் போட்டு அதை அப்படியே டபுள் பாயிலிங் பண்ண வேண்டியது தான். இப்போ இதெல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டேங்க. இதை அப்படியே நம்ம வந்து இப்போ இந்த தண்ணிக்குள்ளே வச்சிட வேண்டியதான். அது அப்படியே டபுள் பாயிலிங்கில் அது மெல்ட் ஆகும். அதுக்கப்புறம் வந்து நம்ம கொஞ்சம் ஃப்ராக்ரன்ஸு வேணும்னா அந்த விட்டமின் இ ஆயில் எது வேணாலும் நம்ம சேர்த்துக்கிட்டு அப்படியே கலந்து ஊற்ற வேண்டியதாங்க. கலருங்கெலாம் சேர்க்க வேண்டாம். அந்த நம்ம செம்பருத்தி ஜூஸ் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை ஊற்றி அப்படியே செம்பருத்தி பூ சோப்பு ரொம்ப நல்லா இருக்குங்க. இதையே நம்ம வந்து தலைக்கும் தேய்ச்சி குளிக்கலாங்க, ஷாம்பு மாதிரி. அப்படியே மிளிர இருக்கும். இன்னும் நான் தேங்காய் எண்ணெயில் போடுறது பின்னாடி இனிமேல் தீபாவளி கழிச்சு தாங்க செய்முறை செஞ்சு காமிக்கணுங்க. இப்போ சோப்பு இது இன்னும் கொஞ்சம் மெல்ட் ஆகட்டுங்க. இப்போ இதுதான் விட்டமின் இ ஆயில். இதில் 3 டேப்லெட் போட்டுக்கலாங்க. அடுத்து வந்து இது ஃப்ராக்ரன்ஸ்க்கு உள்ளது. நான் வந்து சாண்டல் எடுத்துக்கிட்டுருக்கேங்க. சாண்டல் தான் ரொம்ப மணக்கும். இதை விடையெல்லாம் வந்து நம்ம வந்து ஜவ்வாது இருக்குது பாருங்கள், அது போட்டுக்கிட்டோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அது இயற்கையானது. இதெல்லாம் கொஞ்சம் கெமிக்கல் கலந்து தானே தயார் பண்ணுறாங்க. அதை போட்டுக்கிட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ அது வாங்கிட்டு வரலங்க. இதை போட்டுட்டு நம்ம அந்த இதை ஜூஸை ஊற்றிட்டு அப்படியே அந்த வச்சுருக்கேன் பாருங்கள் அச்சு, இதில் அப்படியே ஊற்றிட வேண்டியதுதான். இப்போ அந்த விட்டமின் இ ஆயிலையும் போட்டுடலாங்க. இந்த மாதிரி இதையும் போட்டுட்டு அப்புறம் வந்து நம்ம அந்த ஃப்ராக்ரன்ஸு சென்ட் இருக்கு இல்லையா, நான் வந்து சாண்டல் விட்டு தான் எடுத்துட்டேன்னா அதில் 2 சொட்டு விட்டுக்கிட்டாலே போதும். நல்லா அதிகம் வேணுங்கிறவங்க கொஞ்சம் அதிகமாகவே போட்டுக்கலாம், நல்லா தான் இருக்கும். இவ்வளோ தாங்க. அதுக்கு அடுத்து அந்த ஸ்பேட்டுலா வச்சு அப்படியே கிண்டி லேசாக இது பண்ணிவிட்டு ரெடி ஆகிட்டு. நல்லா வாசனை கம்மன்னு வாசிக்குது. நம்ம இப்படியும் பண்ணிக்கலாம் சோப்பு இல்லைன்னா அந்த கெமிக்கலாக. ஏன்னா அந்த இதில் வந்து நமக்கு ஃபார்ம் ஆயிலில் தான் பெரும்பாலும் சோப்பே பண்ணுறாங்க. தேங்காய் எண்ணெய் சோப்புனா கொஞ்சம் விலை கூட, ஒரு சோப்பே 150 ரூபா அந்த மாதிரி ரேட்டு தான் விற்கிறாங்க. இப்போ இதில் அந்த நம்ம செம்பருத்தி ஜூஸில் வச்சுருக்கோம் இல்லையா, அதை அப்படியே நம்ம ஊற்றிட்டா இந்த மாதிரி கலரில் வந்துடுங்க. நிறையா ஊற்றினோம்னா கொஞ்சம் தனியாக போயிடும், கொலன்னு இருக்கும். இதே ஐசிங் பண்ணி வச்சு போட்டோம்னா நல்லாயிருக்கும். நான் இன்ஸ்டண்ட்டாக போடுறதுனால பூ இருந்துச்சு, அதனால் அதை அப்படியே பறிச்சுட்டு வந்துட்டேங்க.
இது ரெண்டும் சேர்ந்து செத்த அவ்வளோதான், செத்த நாழி அப்படியே கொதிச்சிட்டோம்னா நம்ம இறக்கிடலாங்க. அவ்வளோதான், அதை அப்படியே அச்சில் ஊற்றிட வேண்டியதுதான். நல்ல வாசனை. மிச்சத்தையும் கூட ஊற்றிக்கலாம். 2 ஸ்பூன் தான் போடுறாங்க. நம்ம போட்டுக்கிறதுனால நம்ம தலைக்கு போடும்போது நம்ம இந்த மாதிரி இந்த ஆர்கானிக்காக நம்ம இதெல்லாம் போட்டு பண்ணும்போது நமக்கு சென்ட்டே தேவையில்லை. போடாமல் இருந்தோம்னா நம்ம இதையே வச்சு நம்ம தலைக்கு கூட தேய்ச்சிக்கலாம், ஷாம்பே வேண்டியதில்லை. தேங்காய் எண்ணெய் சோப் பேஸ்ட் தான் இது. நம்மளும் சோப் பேஸ்ட் இப்போ செஞ்சுக்கலாம். தேங்காய் எண்ணெய் இருக்கிறவங்க அதை அப்படியே இது பண்ணி நம்ம சோப் பீஸு செஞ்சுக்கலாம். வச்சிட்டோம்னா அதை அப்பப்போ நம்ம மெல்ட் பண்ணி இந்த மாதிரி டபுள் பாயிலிங் பண்ணிவிட்டு நம்ம என்ன சேர்க்கணுமோ, துளசியா, வேப்பிலையா, இல்லை செம்பருத்தியம், எதை சேர்க்கணுமோ அதை சேர்த்து நம்ம சோப் தயார் பண்ணிக்கலாங்க. இப்போது எல்லாம் ரெடி ஆயிடுச்சுங்க. அந்த இது வந்து ரோஸ் அச்சுங்க, இது நான் வச்சுருக்கிறது. இப்போ இதில் அப்படியே நம்ம ஊற்றிட்டு வந்துட வேண்டியதாங்க. அப்படியே அது வந்து கொஞ்சம் திக்காக இருந்தால் உடனே எடுக்கிற மாதிரி இருக்கும். 4 சோப்பு வந்திருக்குங்க இந்த இதில். மிச்சம் கூட கொஞ்சம் அதிலே பாதி வச்சுருக்கேன். இன்னொன்று வந்து நான் நிறையா இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். குப்பைமேனி கிடைக்கிறப்பெல்லாம் அரைச்சி ஃப்ரீஸ் பண்ணி வச்சுருவேன். அதே மாதிரி துளசி, பப்பாயா அதெல்லாம் கூட உள்ளே இருக்குது. அந்த பாக்கி உள்ளதில் வந்து நான் பப்பாயா சோப் போட்டுருங்க, அதையும் காமிச்சிடுறேன். ஓகே, எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நான் தேங்காய் எண்ணெயில் சோப்பு ப்ரிப்பேர் பண்ணுறேன் தீபாவளிக்கு பிறகு, அதையும் பாருங்கள். முன்னாடிலாம் கூட சோப்புலாம் போட்டிருக்கேன், முன்னாடி வீடியோவில் பாருங்கள். எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. எல்லாருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். பட்டாசு இல்லாமல் புத்தாடை அணிஞ்சு இனிப்பு வகைகளை சாப்பிட்டு தீபாவளி கொண்டாடுங்க. ஏன்னா விலங்குகளும் பறவைகளும் இந்த பட்டாசு வெடிக்கு ரொம்ப பயப்படுறாங்க. பிள்ளைங்க பட்டாசு கொளுத்துட்டு நமக்கும் அது நல்லது தானே. எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாம் தீபாவளி வாழ்த்துக்கள் எல்லாருக்கும். ரொம்ப தேங்க்யூ.